வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் டிராக்டர் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேத்துக்கு இந்த டிராக்டர் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது. நம்ம பேசிக்காக தெரிஞ்ச வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஸ்வராஜ் 855 டிராக்டர் பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மீட்டர், நம்ம ஃப்ரண்ட்டில் வியூ ஆகிற மீட்டர். இது வந்துட்டு உங்களுக்கு டெம்பரேச்சர் ரெப்ரசென்ட் பண்ணும். இது வந்துட்டு உங்களுக்கு பேட்ரி சார்ஜ் ஆகுதா இல்லையா அப்படின்ட்டு சொல்லும். இது வந்து ஸ்பீடோ மீட்டர், நம்ம ஸ்பீடு போகிறது எத்தனை ஹார்ஸ் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லும். இது வந்து ஃபியூவல் மீட்டர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர், எவ்வளோ வாட்டர் இருக்குது அப்படின்னு ரெப்ரசென்ட் பண்ணும். இந்த இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிளச் பிரேக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சைடு நம்ம இப்போ கால் வைக்கிறது பார்த்திங்கன்னா கிளச், மித்த ரெண்டு பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா பிரேக். வந்து ரெண்டு இருக்கும். இது வந்து ஒரு டயருக்கு இன்னொரு டயர் பேக் வீலுக்கு ரெப்ரசென்ட் ஆகும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கீர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக போகிற ஃபர்ஸ்ட் கீர், செகண்ட் கீர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டாப் லோ அப்படின்னு ரெப்ரசென்ட் பண்ணும். இந்த டாப் லோ பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்ஸ் ஹெவியாக இருக்குது, இல்லை ரொம்ப ஸ்லோவாக போகணும் அப்படின்னா நீங்கள் லோ போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிவர், ரெண்டு லிவர் ரெப்ரசென்ட் ஆகுது. ஒரு லிவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம டிராக்டர் ஹைட்ராலிக் மூலிமா நம்ம தூக்கிடுவோம் பார்த்திங்களா மண், அந்த இது. இன்னொரு பார்த்திங்கன்னா நம்ம களை ஓட்டும் போது நம்ம கலப்பைகள் எல்லாம் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப், நம்ம இன்ஜின் ஸ்டாப் ஆகிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்லேயே கொடுத்துருக்கு, எக்ஸிலேட்டர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃபுல் ஸ்பீட் வச்சிட்டிங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக ஃபுல் ஸ்பீடில் ஓடிட்டுருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபியூவல் டேங்க். இது வந்து நம்ம மீட்டருக்கு முன்னாடி இருக்கும் ஃபியூவல் டேங்க். இது வந்து மோஸ்ட்டாக எல்லா டிராக்டருக்குமே டீசல் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரேடியேட்டர் பற்றி பார்க்க போகிறோம். ரேடியேட்டர் ஆக்சுவலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஹீட் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அடிக்கடி தண்ணி செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த தண்ணி டெய்லியும் செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓடுறதை பொறுத்து செக் பண்ணுவாங்க. ரெகுலர் யூசஸ் இருக்கிற நீங்கள் டெய்லி செக் பண்ணிக்கலாம். அதில் வந்து தண்ணி ஊற்றணும் இதுக்குள்ளே தான். அடுத்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஹூக், நம்ம டெய்லர்லாம் மாட்டிக்கிற ஹூக், பின்னாடி டெய்லர் மாட்டி எடுத்துகிட்டு போகிற ஹூக்கு. இப்போ இது பார்த்திங்கன்னா கலப்பு மாட்டிருக்கு, காட்டில் உழுவுறதுக்காக கலப்பு போட்டிருக்காங்க. இந்த இதுதான் நம்ம ரெட் கலர் சொன்ன லிவர் சொன்னோம் இல்லைங்களா, அது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் 735 மாடல் பார்க்க போகிறோம். இதுலேயும் சேம் அதே மீட்டர் தான் உங்களுக்கு ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்பீடோ மீட்ரு, ஃபியூவலுக்கு, டெம்பரேச்சருக்கு, பேட்டரி சார்ஜிங்க்கு, வாட்டர் லெவலுக்கு. இதான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கீர் ஸ்ட்ரக்சர். ஃபஸ்ட், செகண்ட் கீர், ரிவர்ஸ் கீர், நியூட்ரலுக்கு எல்லாத்துக்குமே இந்த கீர் ஸ்ட்ரக்சர். கீழே இருக்கிற பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் அப்படின்னு போட்டிருக்கு இல்லைங்களா, ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு இல்லைங்களா, அதுதான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பேட்டரி பாக்ஸ். இதில் தான் உங்களுக்கு பேட்டரி இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஹூக். இந்த ஹூக்கில் தான் உங்களுக்கு வந்து டெய்லர் மாட்டுவாங்க. இந்த லிவர், இந்த இப்போ நான் கையில் தொடுற லிவர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லர் வந்து லோடு ஏற்றும்போது பின்னாடி வராமல் இருக்கிறதுக்கு, டக்குன்னு கலண்டுக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம அதுக்கப்புறம் தொட்டது வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக் லிவர். இந்த இது மூலிமா தான் ஆயில் உங்களுக்கு ஹைட்ராலிக் மூலிமா நம்ம ப்ரெஷர் கொடுத்து இந்த வந்து டெய்லர் தூக்கும். இப்போ வந்து நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அதை ஃபுல்லாக பார்க்குறக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் மேலே டிஸ்பிளே ஆகிற லிங்க்கை வியூ பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். நன்றி.